Welcome students, this video is about 7th standard history unit 4, the Delhi Sultanate part 1. In this session we are going to learn about slave dynasty and Galji dynasty. Let me move on to the lesson now. Introduction. During the 11th century, the Turkish horsemen pillaged northern India, and due to the persistent campaigns, they succeeded in seizing political control of the Gangetic Plain by the next century. Though the success of their conquest could be attributed to their audacity and ferocity, their success is really due to the failure of Indians to defend themselves and their territories. Indians viewed each other with distress, failing to take note of the success of Islam in early years of its spread. The superior military might of Muslim soldiers was yet another factor that contributed to success in their conquest. In this lesson, we discuss how Turkish warriors set about founding and consolidating their Islamic rule till the advent of Babur. 11th நூற்றாண்டுல வட இந்தியாவில் கொள்ளையடித்த துருக்கிய குதிரைப்படை வீரர்கள் கங்கை சமவெளியை தங்கள் அரசிய ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வந்தாங்க. இதுக்கு அவங்க துணிச்சல் காரணமாக இருந்தாலும் இந்திய அரசர்களுடைய இயலாமை தான் முக்கிய காரணம். இந்திய அரசர்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு மேலே ஒருத்தவங்க அவநம்பிக்கை கொண்டு வந்தாங்க. அவங்க ஸ்டார்டிங்கில் இஸ்லாமியர்கள் வெற்றியை அவங்களை கவனத்துக்கு கொண்டு வரலை. அதனால் இஸ்லாமியர்கள் அவங்க வெற்றி வந்து மற்றொரு முக்கிய காரணம். இந்த பாடத்தில் துருக்கிய போர் வீரர்கள் அவங்க எப்படி இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவினாங்கன்றதையும் பாபரோட வருகையை பற்றியும் நம்ம இப்போ படிப்போம். ஸ்லேவ் டைனாசிட்டி. முஸ்லீம் ரூல் இன் இந்தியா வாஸ் எஸ்டாப்ளிஷ்ட் பை முகமத் கோரி இன் 12th சென்ச்சுரி ஏடி. ஆஸ் ஈ ஹட் நோ சன்ஸ், ஈ நர்ச்சர்ட் ஸ்பெஷல் ஸ்லேவ்ஸ் கால்ட் பந்தகன், அ பர்ஷியன் டேர்ம் யூஸ்ட் ஃபார் ஸ்லேவ்ஸ் பர்ச்சேஸ்ட் ஃபார் மிலிட்ரி சர்வீஸ். These slaves were posted as governors and they were later raised to the status of sultans. After Ghori's death in 1206, one of his slaves, Qutbuddin Aibak, who had been left behind by Muhammad Ghori to govern the territories he had conquered, proclaimed himself ruler of the Turkish territories in India. He laid the foundation of the slave dynasty. This dynasty is also known as Mamluk dynasty. Mamluk is an Arabic word meaning slave. Qutbuddin Aibak, Samsuddin Iltutmish and Ghiyasuddin Balban were the three great sultans of this dynasty. The slave dynasty ruled over the subcontinent for about 84 years. அடிமை வம்சம் 1206ல இருந்து 1290 வரைக்கும் இருந்துச்சு. இந்தியாவில் முஸ்லீம் ஆட்சி முகமது கோரியால் 12th நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. அவங்களுக்கு பெண் குழந்தைகள் தான், அவருக்கு மகன்கள் இல்லை அப்படிங்கிறனால பண்டகன் அப்படின்னு சொல்லி அடிமைகளை வச்சுக்கிட்டாங்க. பண்டகன் அப்படின்றதுக்கு இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகள் அப்படின்னு பாரசீகத்தில் அர்த்தம். அந்த வகை பண்டகர்களை தான் மகான அளவில் ஆளுநராக பதவியில் அமர்த்தினாங்க. பின்னர் அவங்க சுல்தான் அப்படின்ற பொசிஷனுக்கு உயர்த்தப்பட்டாங்க. 1206ல் கோரி அவங்க இறந்ததுக்கு அப்புறமேட்டு அவருடைய அடிமையான குக்புதீன் ஐபக் தான் இந்தியாவின் துருக்கிய பகுதிகளுக்கு அரசராக தன்னை அறிவிச்சு கொண்டார். அவர் வந்து அரசான்றதுக்கு மம்லுக் அப்படின்ற அர்த்தம். மம்லுக்னா அடிமைங்கிறது பொருள். குக்புதீன் ஐபக், சம்சுதீன் இல்துமிஷ், கியாசுதீன் பால்பன் இவங்க மூணு பேருமே இந்த சுல்தான் வம்சத்தை சேர்ந்தவங்க தான். அடிமை வம்சத்தினர் தான் இத்துணைக்கண்டத்தை 84 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. Qutbuddin Aibak. Qutbuddin Aibak began his rule by establishing Lahore as the capital of his kingdom. Later, he shifted his capital to Delhi. He was active all through his rule in Delhi, conquering new territories and suppressing rebellions. He personally led military campaigns to the central and western Indo-Gangetic plain, northern India, and left the conquest of the eastern Gangetic plain, Bihar, Bengal, to the care of Bakhtiar Khalji. Aibak built the Quwat al-Islam Masjid Mosque in Delhi. This mosque is considered to be the oldest in India. He also laid the foundation of the Qutub Minar, but he was unable to complete it. It was later finished by his son-in-law and his successor Iltutmish
Aibak died of injuries received during an accidental fall from a horse while playing polo in 1210. குக்புதீன் ஐபக் 1206லேருந்து 1210 வரைக்கும் இவருடைய காலம். குக்புதீன் லாகூரை தான் தலைநகரமாக வச்சு தன்னுடைய ஆட்சியை தொடங்கினார். ஆனால் அதுக்கப்புறம் தன்னுடைய தலைநகரை டெல்லிக்கு மாற்றிக்கிட்டார். டெல்லியில் இவர் செயல்திறன் மிக்கவராக இருந்தார். பல பகுதிகளை இவர் தன்னுடைய கைவசம் கொண்டு வந்தார். மேற்கு சிந்து கங்கை சமவெளி பகுதி, அதாவது நார்த் இந்தியாவை தலைமையிடமாக வச்சு படை நடத்தி பல பகுதிகளை கைப்பற்றினார். கீழே கங்கை சமவெளி, அதாவது பீகார் வங்காளம் இந்த பிளேஸெல்லாம் கைப்பற்றி பக்தியார் கல்ஜி அப்படின்றவர்கிட்ட பொறுப்பாக ஒப்படைச்சார். ஐபக் டெல்லியில் குல்வத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படின்ற மசூதியை கட்டினாங்க. இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான மசூதி கூட. இவர் குதுப்மினாருக்கு அடிக்கல் நட்டினார். ஆனால் இதை அவரால் கட்டி முடிக்க முடியலை. இவருடைய மருமகன் தான் இவருடைய ஆட்சி பொறுப்பை ஏற்று கட்டி முடித்தார். இவருடைய மருமகன் தான் இல்துமிஸ் அப்படிங்கிறவர் தான் குதுப்மினாரை கட்டினார். போலோ விளையாட்டப்போ இவர் குதிரையிலேருந்து கீழே விழுந்து படுகாதியை அடைஞ்சு 1210 இவர் இயற்கை எய்தினார். இல்துத்மிஷ் ஐபக்ஸ் அண்ட் ஆலம் ஷா proved incompetent and so the Turkish nobles chose Iltutmish, the son-in-law of Aibak, as a sultan who served as a military commander of Aibak. Iltutmish firmly established his control over the territories by suppressing rebellions. It was during his reign that the threat of Mongols under Genghis Khan loomed large over the frontiers of India. He averted the impending danger by refusing to provide shelter to the Khawarizm Shah Jalaluddin, who had been driven out by Genghis Khan. In order to counter the possible attack of the Mongols, Iltutmish organized Turkish nobility into a select group of 40 nobles known as Chahalghani or the 40. Iltutmish granted Iktas land to members of his army. Ikta is the land granted to army officials in lieu of a regular wage. The Ikta holder is called the Iktadar or Mukti, who had to provide the Sultan with military assistance in times of war. The Iktadar collected revenue from his Ikta to meet the cost of maintaining his troops and horses. Iltutmish completed the construction of the Qutub Minar started by Aibak. Iltutmish died in April 1236 after ruling for 26 years. இல்துமிஷ் 1210லேருந்து 1236 வரைக்கும் இவரோட காலம். ஐபக்கோட பையன் ஆரம் ஷாவுக்கு டேலண்ட் இல்லாததுனால அங்கே துருக்கிய பிரபுக்கள் அவருடைய மருமகனான இல்துமிஷை சுல்தானாக செலக்ட் பண்ணாங்க. இல்துமிஷ் வந்து ஆட்சி பயங்கர கட்டுப்பாடாக நிறுவினார். இவருடைய ஆட்சியிலப்போ தான் மங்கோலியர்கள் செங்கிஸ்தான் தலைமையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்டரை அச்சுறுத்தினாங்க. ஆனால் செங்கிஸ்தான்லேருந்து துரத்தி அடிக்கப்பட்ட குவாரிஜம் ஷா ஜலாலுதீன் என்பவர் வந்து இல்துமிஷரோட அடைக்கலமும் பாதுகாப்பும் கேட்டார். ஆனால் இவர் கொடுக்கலை. இவர் அவருடைய பாதுகாப்பை தவிர்த்ததன் மூலமாக மங்கோலியர்கள் தாக்குதலை எதிர்கொண்டார். அந்த மங்கோலியர்களை கவனிக்கிறதுக்காக 40 பேர் கொண்ட ஒரு குழு உருவாக்குனார். அந்த குழுக்கு பேர் சகல் காணி அல்லது நாற்பதின்மார்னு அறியப்பட்டுச்சு. இல்துமிஷ் தனது படையில் பணியாற்றவங்களுக்கு இக்தா வழங்கினார். இக்தானா நிலங்கள்னு அர்த்தம். இக்தாங்கிறது இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட ஒரு நிலம். இந்த நிலத்தை வச்சுருக்கவங்களுக்கு இக்தாதர் அல்லது முத்தி அப்படின்னு கூப்பிடுவாங்க. இவங்க போர்க்காலத்தில் சுல்தானுக்கு இராணுவ உதவிகள் செய்யவும் அவரோட படைகள் குதிரைகளை பராமரிப்பதற்காகவும் நிலங்கள்லேருந்து வரி வசூல் செஞ்சுக்குவாங்க. ஐபக்கால் தொடங்கப்பட்ட குதுப்மினார் பணியை இல்துமிஷ் தான் கட்டி முடித்தார். இவர் 26 வருஷம் ஆட்சி புரிந்தார். 1236 ஏப்ரல் மாதம் மரணமடைந்தார். ரஷியா ஆஸ் அ மோஸ்ட் கேப்பபிள் சன் ஆஃப் இல்துத்மிஷ் ருக்னுதீன் ஃபைரஸ் வாஸ் டெட். இல்துத்மிஷ் நாமினேட்டட் இஸ் டாட்டர் ரஷியா சுல்தானா ஆஸ் அ சக்சஸர் டு த த்ரோன் ஆஃப் டெல்லி. Razia was an able and brave fighter, but she had a tough time with Turkish nobles as she favored non-Turkish nobles. She also faced the situation of the ferocious Mongols raiding Punjab during her reign. Razia made an Ethiopian slave named Jalaluddin Yakut as her personal attendant and started trusting him completely. This led to a revolt of the Turkish nobles who conspired against her
and got murdered in 1240. ரஷ்யா இவருடைய காலம் 1236 ல இருந்து 1240 வரைக்கும். இல்துமிஷின் திறமை வாய்ந்த மகன் ருக்குதீன் பிரிஸ் இறந்துட்டதுனால இல்துமிஷ் தனது பொண்ணையே டெல்லிக்கு சுல்தான அறிவிச்சாரு. ரஷ்யா ரொம்ப டேலண்டாக இருந்தாங்க, அதை விட அவங்க மன வலிமை நிறைந்த வீராங்கனையாக இருந்தாங்க. ஆனால் இவங்க பண்ண ஒரே தப்பு, துருக்கிய இனத்தை சாராத பிரபுக்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. அதனால துருக்கிய பிரபுக்கள் இவர் மேலே கோபமாக இருந்தாங்க. ரெண்டாவது மங்கோலியருடைய தாக்குதலையும் இவங்க எதிர்கொண்டாங்க. ரஷ்யா ஜலாலுதீன் யாகுக் அப்படிங்கிற எத்தியோப்பிய அடிமையை தனது உதவியாளராக நியமித்து அவரை ரொம்ப நம்ப தொடங்கினாங்க. இதனால் அந்த துருக்கிய பிரபுக்களுடைய சண்டைக்கு காரணமாயிட்டாங்க. இவங்க துருக்கிய பிரபுக்களை எதிர்த்ததுனால 1240 ரஷ்யாவை கொலை பண்ணிட்டாங்க. கியாசுதீன் பல்பன். ஆஃப்டர் ரஷ்யா 3 week rulers in succession ascended the throne. After them came Ghiyasuddin Balban. Balban abolished the 40 as it was hostile to him. He established a department of spies to gather intelligence about the conspirators and the troublemakers against his rule. He dealt with insubordination and defiance of royal authority sternly. Tughril Khan, a provincial governor of Bengal, who raised a banner of revolt against Balban, was captured and beheaded. He was ruthless in dealing with enemies like Mirs of Mewat, a Muslim Rajput community from northwestern India. Balban, however, took care to maintain cordial relationship with the Mongols. He obtained from Ulugh Khan, a grandson of Genghis Khan and the Mongol viceroy in Iran, the assurance that Mongols would not advance beyond Sutlej. Balban built forts to guard his empire against the Mongol attacks. He patronized the famous Persian poet Amir Khusru. Balban died in 1287. Balban's son Kayugubad turned out to be weak. In 1290, Malik Jalaluddin Galji, the commander of the army, assumed the office of Nayab, the deputy to the Sultan, and ruled the kingdom in the name of Kayukubad. Then one day Jalaluddin sent one of his officers and had Kayukubad murdered. Jalaluddin then formally ascended the throne. With him began the rule of Galji dynasty. Ghiyasuddin Balban. இவருடைய ஆண்டு காலம் 1266 1287 வரைக்கும். ரஷ்யாவுக்கு அப்புறம் 3 சுல்தான்கள் ஆட்சி பண்ணாங்க. ஆனால் அவங்களுடைய ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா வலிமையே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறமேட்டு கியாசுதீன் பால்பன் அப்படிங்கிறவர் பொறுப்பேற்றார். இவர் பார்த்தீங்கன்னா 40 மார் என்றறியப்பட்ட துருக்கிய பிரபுகள் குழுவை ரொம்ப எதிர்த்தார். அதனால் அந்த குழுவே இல்லாமல் பண்ணினார். தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக யாராவது இடையூறு பண்ணால் அவங்கள ஒற்றர் மூலமாக கவனித்தார். அரசு அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தாலோ அல்லது அவங்கள எதிர்த்தாலோ அவர் கடுமையாக கண்டிச்சார். பால்பனுக்கு எதிராக இருந்த வங்காள மகன ஆளுநரை துகில் கான்றவரை கைது செஞ்சு கொலை பண்ணார். தனது எதிரியான மியோக்களையும் கருணை இல்லாமல் நடந்துக்கிட்டாரு. ஆனால் இவர் மங்கோலியரோட இணக்கமான உறவில் இருந்தாங்க. செங்கிஸ்தானோட பேரனும் ஈரான் மங்கோலிய வைஸ்ராயுமான குலாகுதீன் அப்படின்றவன் வந்து சட்லஜ் நதியை தாண்டி வரமாட்டோம் அப்படிங்கிற உறுதிமொழியை பால்பன் வாங்கிக்கிட்டார். மங்கோலிய தாக்குதலிருந்து நாட்டை பாதுகாக்கிறதுக்கு அவர் பல கோட்டைகளை கட்டினார். அவர் வாரசீக புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ரு அப்படிங்கிறவரை ஆதரித்தார். 1287 பால்பன் இறந்துட்டார். பால்பனுடைய பையன் திறமையற்றவராக இருந்தார். 1290 அவர் படைத்தளபதியான மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி அப்படிங்கிறவரை அரச பிரதிநிதியாக பொறுப்பேற்றார். சுல்தான் பெயரால் அவர் கை நாட்டை ஆண்டார். ஒரு நாள் ஜலாலுதீனால் அனுப்பப்பட்ட அதிகாரி ஒருவரால் கைகுவாக் கொல்லப்பட்டார். அதுக்கப்புறமேட்டு ஜலாலுதீன் முறையாக அரியணை ஏறி அரசாண்டார். அவர்கிட்ட இருந்து தான் கில்ஜி வம்ச ஆட்சி தொடங்குச்சு. கல்ஜி டைனாசிட்டி. ஜலாலுதீன் கல்ஜி. தேர் வேர் மெனி மிலிட்ரி கேம்பெயின்ஸ் டூரிங் த ரீன் ஆஃப் ஜலாலுதீன், பட் தே வேர் மோஸ்ட்லி ஆர்கனைஸ்ட் அண்ட் லெட் பை இஸ் நெஃப்யூ அலாவுதீன், த கவர்னர் ஆஃப் காரா. One significant military expedition was against the Deccan kingdom Devagiri. Alauddin, after defeating the Yadava king Ramachandra, plundered the city and returned with huge wealth. Alauddin
treacherously killed Jalaluddin after buying off the prominent nobles and important commanders with the wealth he had brought from the Deccan and declared himself as the Sultan of Delhi in 1296. கில்ஜி அரச வம்சம் 1290லேருந்து 1320 வரைக்கும் இருந்தது. இதில் ஜலாலுதீன் கில்ஜி ஆட்சி வந்து 1296லேருந்து 1316 வரைக்கும் இருந்தது. ஜலாலுதீன் ஆட்சி அப்போ அவரை திட்டமிட்டு தலைமை நடித்தது காராவோட ஆளுநரான அலாவுதீன் கில்ஜி தான். இவர் யாரும் இல்லை, ஜலாலுதீனோட கூட பிறந்த சகோதரன் மகனாவார். இவருக்கு முக்கிய படையெடுப்பு தக்கான அரசு தேவகிரிக்கு எதிராக எடுத்துக்கொண்டது தான். அலாவுதீன் தேவகிரி யாதவ அரசர் ராமச்சந்திரனை தோற்கடித்து அந்த நகரை கொள்ளையடித்து அதில் இருக்க எல்லா செல்வத்தையும் தன்னுடைய பிரபுக்களுக்கும் படை தலைவர்களுக்கும் கையிட்ட கொடுத்தார். எல்லாத்தையும் தன் பக்கம் அவர் ஈர்த்துக்கிட்டார். அதனால் ஜலாலுதீனையே இவர் கொண்டுட்டார். இதை தொடர்ந்து 1296 டெல்லியின் சுல்தானாக இவர் தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டார். அலாவுதீன் கல்ஜி கன்சாலிடேட்டட் த டெல்லி சுல்தானேட். The range of his conquest is impressive in the Punjab against the Mongols in Rajasthan and in Gujarat. With his northern frontier secure, he sent his chief lieutenant Malik Kafur into the southern parts who took even the distant Madurai in 1310. The Yadavas of Devagiri, the Kakatiyas of Warangal, the Isalas of Dwarasamudra and the Pandyas of Madurai accepted அலாவுதீன்ஸ் சுசரைன்டி. அலாவுதீன்ஸ் பொலிட்டிக்கல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் வேர் ஆஸ் இம்ப்ரெசிவ் ஆஸ் இஸ் மிலிட்ரி கான்க்வெஸ்ட். அலாவுதீன் அண்டர்டுக் அ சர்வே ஆஃப் அக்ரேரியன் ரிசோர்ஸஸ் அரவுண்ட் இஸ் கேபிட்டல் அண்ட் ஃபிக்ஸட் அ ஸ்டாண்டர்ட் ரெவென்யூ டிமாண்ட். ஹி என்ட்ரஸ்டட் தி டாஸ்க் ஆஃப் கலெக்டிங் த ரெவென்யூ டு த மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ். திஸ் மிஷர் டிப்ரொவைட் தி லோக்கல் சீஃப்ஸ் and rajas of their time memorial privilege. Alauddin established a system of forced procurement of food grains for Delhi and other garrison centers. The procurement prices were fixed and grain collected as tax was stored in state granaries. In order to ensure the enforcement of his new regulations, he employed spies who were responsible to report to him directly. Alauddin died in 1316. The failure of his successors to retain power led to the seizure of power by Ghiyasuddin Tughlaq, who founded the Tughlaq dynasty. Alauddin Gilji, இவருடைய ஆண்டு 1296 இருந்து 1316 வரைக்கும். அலாவுதீன் டெல்லி சுல்தானியத்தை ஒருங்கிணைச்சு உறுதிப்படுத்தினாரு. பஞ்சாப்ல மங்கோலியருக்கு எதிராகவும் ராஜஸ்தானில் குஜராத்லைக்கு எதிராகவும் இவருடைய படையெடுப்புகள் இருந்துச்சு. வட எல்லையை பாதுகாப்பை உறுதி செஞ்சதுக்கு அப்புறமேட்டு இவருடைய தலைமை தளபதி மாலிக் கபூரை 1310 இவர் மதுரை வரைக்கும் படையெடுக்க ஆரம்பித்தாங்க. தக்கால அரசன தேவகிரி யாதவர்கள், வாரங்கள், காகதியார்கள், துவார சமூகத்தின் ஹொய்சாலர்கள், மதுரை பாண்டியர்கள் ஆகிய எல்லாருமே அலாவுதீனுடைய ஆதிக்கத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அலாவுதீன் படையெடுப்பை போலவே அவருடைய அரசியல் நிர்வாக சீர்திருத்தமும் பாராட்டுற மாதிரி தான் இருந்தது. டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய வேளாண்மை நிலையங்களை அவர் என்ன பண்ணார்னா ஒரு நிரந்தரமான ஒரு வரியை விதித்தார். அந்த வரியை இராணுவ அதிகாரிகள்கிட்ட ஒப்படைக்கன்ற சட்டத்தை கொண்டு வந்தார். இதனால் அந்த உள்ளூர் தலைவர்களும் குறுநில மன்னர்களும் ரொம்ப உரிமையை இழந்தாங்க. டெல்லியில் ஏனைய இடத்துல இருந்த படைத்தளபதிகளுக்கு கட்டாயமாக தானிய கொள்முதல் செய்யணுன்றதை அறிமுகப்படுத்தினார். வரியாக வசூலிக்கப்பட்ட தானியம்லாம் அரசாங்கத்தால் சேகரிக்கப்பட்டுச்சு. இவர் புதிய சட்டத்திட்டங்கள் பல நியமித்தார். அதனையெல்லாம் நேராளியாக சுல்தானுடைய பார்வைக்கே கொண்டு வந்தார். அலாவுதீன் 1316 மரணடைஞ்சிட்டார். இவருக்கு அதுக்கு அடுத்து வந்த வழித்தோன்றல்கள்லாம் இவருடைய அதிகாரத்தை தக்க வைத்துக்கொள்ள முடியலை. அதுக்கப்புறமேட்டு கியாசுதீன் துக்லக் என்பவர் தான் அந்த ஆட்சியை கைப்பற்றினார். கைப்பற்றி துக்லக் அரசவம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டினார். So far in this session, we have studied about Slave Dynasty and Galji Dynasty. In next session, we will see about Tughlaq Dynasty, Sa'id Dynasty and Lodi Dynasty. Thank you, children.